சிக்கல்கள் இல்லாத வாழ்க்கை இருக்குமான்னு பார்த்தோம்னா அது ரொம்ப சிரமமானது தான். சிக்கல்களை எப்படி தீர்க்கணும்னு சொன்னோம்னா உள்ளுணர்வாகவே நிறைய நமக்கு வந்து கொண்டு இருக்கும். அது வழியாக எளிமையாக தீர்த்து விடலாம். அதை விட்டுட்டு நம்ம எப்பொழுதுமே வெளியிலேருந்து ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படிங்கிறத தேடி தேடி அந்த எதிர்பார்த்துலேயே நிறைய சிக்கல்களை உருவாக்கி புதுசாக உருவாக்கி நம்ம அதில் சிக்கி கொண்டு இருப்போம். அது வேதாத்திரி மகரிஷி நமக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து. உடலுக்காக ஒன்று. வறட்டு இருமல் நிறைய பேருக்கு வரது உண்டு. அதுக்கு எளிமையான வழி என்னென்னா, உப்பு கொஞ்சம், மிளகு, இது ரெண்டுத்தையும் பொடி செய்து அந்த பொடியை காய்ச்சிய தேனில் அந்த பொடியை தேனில் கலந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பசும்பால், காய்ச்சிய பசும்பாலை குடித்தோன்னா வறட்டு இருமலுக்கு ரொம்ப அருமையாக கேட்கும்.